பஃபர் ஃபிஷ்னாலே பார்த்தீங்கன்னா, ஒரு 7, 8 வெரைட்டி இருக்குங்க. ரொம்பவே க்யூட்டா இருக்கும் எல்லாமே. ஏன்னா, நீங்க அந்த பஃபர் ஃபிஷ்லாம் புடிச்சீங்கன்னா, அது வந்து காப்பாத்திக்கிறதுக்காக வந்து காத்த குடிச்சு நல்லா புஃப்ஃபுன்னு பலூன் மாரியே மாறிரும். எவ்வளோ வெரைட்டி பஃபர் ஃபிஷ் இருந்தாலும், ஒரு சில வெரைட்டி தவிர மத்த மோஸ்ட்லி எந்த பஃபர் ஃபிஷ்ஷையும் நீங்க பார்த்துக்க சான்ஸே கிடையாது. ஏன்னா, ரொம்ப ரேர் தான். ஸோ, இந்த பஃபர் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா, ஓசனிக் பஃபர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே ரேர் தாங்க. ஸோ, சீசன்ல ரொம்ப ரேரா தான் அது கிடைக்கும். ஸோ, ப்ளூ கலரில் ரொம்பவே அழகான பஃபர் ஃபிஷ் தான். இதோட வாய் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மற்ற மீன் மாரி இல்லாமல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி இந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ.